கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாலை வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தை கேட்டு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். இந்த நாள் ஆண்டுடைய வார்த்தைக்காய் அவர் சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் என்னோடு கூட பேசி இடைப்பட்ட வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் 71வது அதிகாரம். சங்கீதம் 71வது அதிகாரம் 20, 21வது வசனங்கள். சங்கீதம் 71, 20, 21. அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். ஆவியானவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் நம்ம மத்தியில இடைப்படுவாராக. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அவர்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது உண்டு. அநேக இக்கட்டுகள் கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும். அநேக ஆபத்துக்கள் நம்ம வாழ்க்கையில பார்ப்போம். அநேக சூழ்நிலைகள் நமக்கு எதிரான காரியங்கள் நிறைய இருக்கும். ஆனாலும் அதுல அப்படியே செத்து போன கர்த்தர் விட்டுறது இல்ல. அதுல அப்படியே நீ மூழ்கி போ, நீ இல்லாம போ அப்படின்னு கர்த்தர் விடுகிறது இல்ல. வசனம் சொல்லுகிறது, நீ திரும்பவும் உயிர்ப்பித்து God will restore us. ஆண்டவர் நம்மள மறுபடியும் ரெஸ்டோர் பண்ணி நம்மள மறுபடியும் ரிசரக்ட் பண்ணி உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து என்னை ஏற பண்ணுவீர். நான் ஆண்டவரே ஒன்ஸ் நான் குழியில போயிட்டேன், கீழே விழுந்துட்டேன், இல்லாம போற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்ற மாதிரி ஒரு ஒரு கட்டத்துக்குள்ள நான் நிற்கிறேன். என் வாழ்க்கையில அநேக கேள்விகள் இருக்கிறது, அநேக குழப்பங்கள் இருக்கிறது, அநேக வேதனைகள் இருக்கிறது, அநேக சூழ்நிலைகள் இருக்கிறது. நான் பார்க்கிறதெல்லாம் இக்கட்டு, நான் பார்க்கிறதெல்லாம் ஆபத்து, நான் பார்க்கிறதெல்லாம் எல்லாமே என்னுடைய எனக்கு ஆபத்துக்குள்ள என் சூழ்நிலைகள் வேதனை அளிக்கக்கூடியதுமா இருக்கிறது. ஆனால் அந்த சூழ்நிலையில நான் ஒரு காரியத்தை உணர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் என்னை மறுபடியும் உயிர்ப்பிக்க வல்லவர், மறுபடியும் என்னை திரும்ப எடுத்துட்டு என்னை நிறுத்த வல்லவர். இந்த உலகத்தில் உள்ள மனுஷங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு உலகத்தரப்பான நபர்களுக்கு ஒரு காரியம் முடிஞ்சது அப்படின்னா முடிஞ்சது அவர். ஆண்டவருக்கு அப்படி அல்ல. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற கர்த்தர். ஒரு ஒரு ஸ்கேன்ல ஒரு காரியம் இல்லைன்னு வருது அப்படின்னா பரலோகத்தை பொறுத்த வரைக்கும் அது இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஒரு காரியத்தை உலகத்துல இருக்கிறவங்க அவங்களுடைய நம்பிக்கை அவ்வளவுதான். அவங்க இத அனுசரிச்சுதான் தன்னுடைய காரியத்தை அவங்க அனலைஸ் பண்ணிக்குவாங்க. ஆனா நாம அப்படி இல்லை. நம்ம ஆண்டோடைய பிள்ளைகள், அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட ஜனங்கள், அவருடைய சொந்த ஜனங்களா இருக்கிறோம். நம்ம எப்படி ஒரு காரியத்தை அணுகணும்னா, நான் எவ்வளவு பாதாளத்துக்குள்ள இறங்கி போற சுச்சுவேஷன் வந்தாலும் எனக்கு கர்த்தர் மறுபடியும் உயிர்ப்பிப்பார். அப்படி உயிர்ப்பிச்சிருக்கிறாரு அவங்க வாழ்க்கையில. எத்தனை வாட்டி இதோட என் வாழ்க்கை முடிஞ்சுது, இதோட என்னுடைய சூழ்நிலைகள் அவ்வளவுதான், இதோட என்னுடைய வாழ்க்கைக்கு என்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, அதாவது என் வாழ்க்கையில நான் போயிட்டு இருக்கிற பாதையில இனி என்னால இதை தாண்டி வர முடியாது, இதோட என்னோட வாழ்க்கை ஒரு முற்றுப்புள்ளிக்கு நேராய் கடந்து சென்று விட்டதுன்னு சொல்லி நம்ம எவ்வளவு நாள் யோசிச்சிருப்போம். இன்னைக்குதான் நான் பார்க்கிற பகல் இது, இன்னியோட நான் பார்க்கிற மத்தியானம் இது, இன்னியோட நான் பார்த்து முடிக்க போற ராத்திரி இது, இன்னியோட என்னோட கடைசி நாள், இப்படி நம்ம எத்தனை நாள் நம்ம சொல்லியிருப்போம். ஆனாலும் கர்த்தர் நம்மை விடல. நம்மை திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் நிற்க பண்ணி திரும்பவும் ஏற பண்ணி திரும்பவும் தாண்ட பண்ணி உயர்த்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, இந்த வார்த்தையின் மூலமா நம்மை திரும்பவும் உயிர்ப்பித்து நிற்க பண்ணுவேன் என்று சொல்லி இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். இந்த மேன்மையா குலைச்சு பேரை கெடுக்கிற வேலை பிசாசோட வேலை. மறுபடியுமாய் அதை பெருக பண்ணி தேற்றுகிற வேலை தகப்பனுடைய வேலை. சங்கீதம் 94வது அதிகாரத்துல நீங்க எடுத்து வாசித்தீங்கன்னா இப்படியாக சொல்லப்படுகிறது. 18, 19 வசனங்கள். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. என் உள்ளத்தின் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. நான் சறுக்கும் போது அவருடைய கிருபை தாங்குதான். நான் ரொம்ப விசாரங்கள், வேதனைகள், வியாகுலங்கள் என் இருதயத்துக்குள்ள பெருகுகையில் யார் ஓடி தேற்றான்னு சொல்லப்படுகிறது. அவருடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. இந்த உலகத்துல நம்முடைய கஷ்டமான சூழ்நிலையில, வேதனையான சூழ்நிலையில, கேள்வியான நேரங்கள்ல, அழுகையான நேரங்கள்ல நம்மை தேற்றக்கூடிய ஒரே தகப்பன் ஆண்டவர் மட்டும்தான். நம்ம யாருக்குன்னு அந்த தேற்றுதல ஆறுதலை பெற்றுக்கொள்ள முடியாது. பெற்றுக்கொண்டாலும் அது ஆறுதலாகவோ தேர்தலாகவோ கொஞ்ச நேரத்துக்கு கூட தாக்கு பிடிக்க முடியாது. ஆனா கர்த்தர் நம்ம ஒரு காரியத்துல தேற்றினா
அந்த அந்த ஆறுதல் நமக்கு நம்முடைய உள்ளத்தின் விசாரங்கள் பெருகுகையில் நம்முடைய ஆத்மாவை ஆறுதலடைய செய்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய ஆத்மா, அவருடைய ஆறுதல் என் ஆத்மாவை தேற்றுது. அவருடைய கிருபை என்னை தாங்குது. அவருடைய கரம் என்னை என்னை தாங்கி என்னை பாதுகாத்து நடத்துகிறது. என்னை நிற்க பண்ணுகிறது, என்னை நடக்க பண்ணுகிறது, என்னை பேச வைக்கிறது. இந்த பிரச்சனையில முடிஞ்சு போயிடாம, நான் அழிஞ்சு போயிடாம என்னை நிக்க வச்சிருக்கிறது அவருடைய கிருபை என்று சொல்லி எத்தனை பேர் சொல்ல முடியும்? சங்கீதம் 23:4 வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது, நான் மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஒரு கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி. அப்ப அந்த அனுபவத்துல கூட, ஒரு பாதாளத்தின் அனுபவத்துக்குள்ள போனா கூட என் ஆண்டவர் தேற்றுவார், என் ஆண்டவர் தாண்ட பண்ணுவார், என் ஆண்டவர் இந்த சூழ்நிலையை மாற்றுவார். நீங்க அதை நம்புறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில அது நடந்திருக்கா? நீங்க உங்களை யோசித்து பாருங்க. எத்தனை சூழ்நிலையில இதோடு என் வாழ்க்கை முடிந்து விட்டது, அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் கர்த்தர் மறுபடியும் நமக்கு ஒரு ரீஸ்டார்ட் கொடுத்து கர்த்தர் நம்மை தொடர்ந்து பயணம் பண்ணும்படிக்கு வைத்திருக்கிறாரு. கடந்த நாட்களை யோசித்து பார்க்கும் பொழுது அன்றோடு முடிந்து விட்டு நினைச்சேனே, ஆனா இன்னைக்கு நான் ஜீவனோடு இருக்கிறேனே. என் தேவன் என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றி இருக்கிறார், மறுபடியும் நிற்க வைத்திருக்கிறார். என்னைக்கும் அந்த வியாதியில மறித்திருக்க வேண்டியது, என்னைக்கும் அந்த சூழ்நிலைகள் நான் இல்லாம போயிருக்க வேண்டியது, ஆனா மறுபடியும் என்னை தேற்றி நிற்க பண்ணின என் தகப்பனுக்கு கொடான கோடி நன்றிகள் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்துல இருந்து நம்ம சொல்வோம் இல்லையா? இன்னைக்கு கூட ஆண்டவர் நம்மோடு கூட அந்த காரியத்தை தான் பேசிக்கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல நீங்க போயிட்டு இருந்தீங்கனாலும் உங்க மேன்மையை மறுபடியும் பெருக பண்ணி உங்களை தேற்றுவார். உங்கள் மேன்மையை மறுபடியும் பெருக பண்ணி உங்களை தேற்றுவார். ஆண்டுகளார், நான் மறுபடியும் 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 உன்னை பெருக பண்ணி உன்னை தேற்றுவேன், நிற்க பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். யோபுடைய வாழ்க்கையில சகலத்தையும் இழந்து போன ஒரு சூழ்நிலை இன்னைக்கு ஆராதனை வேலையில முதல் பாடலா பாடின பாடல் ரொம்ப ரொம்ப ஒரு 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 நம்ம இருதயத்தை தொடுகிற விதமா, கொன்று போட்டாலும் நான் உங்களை பின்தொடருவேன்ப்பா, என்னை அக்கடிக்குள்ள போட்டாலும் நான் உங்களை பின்தொடருவேன், என்னை தூக்கி நீங்க கெபிக்குள்ள போட்டாலும் நான் உங்களை பின்தொடருவேன், என்ன நீங்க தப்பு வச்சாலும் தப்பு வைக்காட்டி நான் உங்களை பின்தொடருவேன்னு சொல்லி நம்ம ஒரு பாடலை பாடணும். யோபுடைய வாழ்க்கையில நடந்த அந்த காரியங்களை குறித்து தான் அந்த பாடல். அந்த சூழ்நிலையில யோபு சொல்லப்பட்ட வார்த்தை தான் அந்த பாடலை நம்ம பாடி இருக்கோம். என்னை கொண்டு போட்டாங்க கூட நான் உங்க மேல நம்பிக்கையா இருப்பேன்ப்பா, ஆண்டவரே நான் உங்களை நம்புறேன்ப்பா. எத்தனை எத்தனை பாடல்கள் நம்ம பாடுறோம். ஆனா நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு சூழ்நிலைன்னு வரும் பொழுது யாண்டவர் இதை தாண்ட பண்ணுவார். யாண்டவர் என்னை தேற்றார். அவருடைய எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோன்னு அந்த ஆறுதலை நான் அவர் சமூகத்துல தேடுறேனா, இல்லைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த அவருடைய சமூகத்துல இருந்து ஆறுதலை பெற்றுக்கொண்டு ஓடுறது எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி மனுஷிக ஆறுதலை தேடி சோர்ந்து போய் நம்ம உட்கார்ந்துருவோமா? நம்ம யோசித்து பார்ப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எந்த அளவுக்கு கர்த்தரை நம்புறோம், எந்த அளவுக்கு ஆண்டவர் மேல உறுதியா இருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் எவ்வளவு துன்பங்களின் நடுவே சென்றா கூட அவருடைய நம்பிக்கை அவராய் இருப்பதனால அவர்கள் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை. கர்த்தரையே நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், அவரை நான் இன்னும் துதிப்பேன், அவரை நான் இன்னும் தேடுவேன், அவரை குறித்தே பேசுவேன், அவரை நான் நம்புவேன் என்று சொல்லி அவரை அறிக்கையிடுகிற விதமா தான் இந்த சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அவரை நம்புறேன்னு சொல்லி அறிக்கிட்டு தான் அந்த வசனத்தையும் தாவீது சொல்றத பாக்குறோம். என் மேன்மையை மறுபடியும் பெருக பண்ணுவார், என்னை மறுபடியும் தேற்றுவார், என்னை மறுபடியும் நிறுத்துவார், நான் மறுபடியும் அநேகருக்கு முன்பதாக நான் சாட்சியாய் நிற்பேன் என்று சொல்லி தாவீது அறிக்கையிடுகிற ஒரு சங்கீதம். அந்த சங்கீதத்தோட வாயிலா அவருடைய வாழ்க்கையில கத்துறது அது அந்த வார்த்தையை நிறைவேற்றுகிறார். அவருடைய மேன்மையை பெருக பண்ணுகிறாரு. ஓடி போய் கொண்டிருந்தவன், நிற்க முடியாம ஓடிக்கொண்டிருந்தவன், தன்னுடைய வாழ்க்கையில சகலத்தையும் இழந்து போனவன், கர்த்தர் மறுபடியுமாய் அவனை மேன்மையை பெருக பண்ணி அவனை தேற்றுகிறார். அவனை பத்சேபாலை பார்த்து, உரியாவுடைய மனைவியான பத்சேபால் மேல ஒரு இச்சையை கொண்டு அசுத்தமான பாவத்தை செய்து தான் எங்கிருந்து வந்தோம், தான் கர்த்தர் நம்மளை எப்படி அனுப்பி ஒரு பெரிய சேனையா நம்மளை எழுப்பி இருக்கிறாரு, நாம ஒரு ஒரு பெரிய ராஜாவா வந்திருக்கிறோம்னா அது அவருடைய கிருபையினால இரக்கத்தினால என்பதை மறந்து துணிகரமா ஒரு பாவத்தை செய்யறான். அதனால கர்த்தர் அவன் மேல கண்டிப்பா கோவப்பட்டிருப்பாரு. ஆனா அவனுடைய இருதயம் என்னாச்சு, உடனே உடஞ்ச ஒரு சமூகத்துல அழுது ஒப்பு கொடுத்து, ஏசப்பா எனக்கு நான் இடுக்கண்ல விழுந்துட்டேன், நான் இந்த பாவத்துக்குள்ள விழுந்துட்டேன், நான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை விழுந்துட்டேன், நான் மறுபடியும் எழுப்புங்கன்னு சொல்லி கேட்டப்போ கர்த்தர் மறுபடியுமா அவன் மேன்மையை பெருக பண்ணி அவனை தேற்றுகிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க என்னென்ன சூழ்நிலைகளுக்குள்ள போறீங்களோ கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்கள் மேன்மையை கர்த்தர் மறுபடியும் பெருக பண்ணுவார். இந்த பிரச்சனைகள் ஒரு முடிவல்ல, இந்த சூழ்நிலைகள் ஒரு முடிவல்ல, இதோட உங்க வாழ்க்கை முடிந்து விட போகிறது இல்ல. கர்த்தர் சொல்றாரு, எந்த பிசாசு உங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி சிச்சுவேஷன் அவ்வளவுதான் சொல்லி உன் வாழ்க்கையில நீ ஜெயம் எடுக்க முடியாது, நீ ஒரு ஜீரோ அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சொல்றானோ அந்த சாத்தானை பார்த்து சொல்லுங்க, இல்ல என் வாழ்க்கையில இனிதான் ஒரு வைத்திருக்கிறா, இனிதான் நான் எழும்ப போகிறேன், இனிதான் நான் சாட்சியாய் மாறப் போகிறேன், இனிதான் ஆண்டுக்காய் ஊழியம் செய்ய போகிறேன், இனிதான் கர்த்தருடைய நாம மகிமைக்கு என்று மகத்துவத்துக்கு என்று என் வாழ்க்கையில நான் அவருக்காக
நிறைய காரியங்களை செய்ய போறேன்னு சொல்லுங்க. ஏசப்பா அப்படிதான் உங்களை அறிக்கையிடும்படிக்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி கர்த்தர் மறுபடியுமா உங்கள் மேன்மையை பெருக பண்ணி உங்களை தேற்றுவார், நிற்க பண்ணுவார். யோபுடைய வாழ்க்கையில சகலத்தையும் அவன் இழந்து போனான், ஆனாலும் கூட கர்த்தர் அவன் மேன்மையை மறுபடியும் பெருக பண்ணினார். அவனுடைய கால் சறுக்கும் போது அவருடைய கிருபை தாங்கினது. அவன் உள்ளத்தின் விசாரங்கள் பெருகையில் அவருடைய ஆறுதல்கள் தான் அவனுடைய ஆத்மாவை தேற்றினது. அவனுடைய ஆத்மா அவன் நண்பர்கள் தேற்றல. நண்பர்கள் எல்லாம் அவனை பார்க்கும்படி வர்றாங்க. அவன் சிறையிருப்புல இருக்கிறத, அவன் கஷ்டப்படுறத, அவன் வேதனைப்படுறத பார்க்கும்படி வர்றாங்க. ஆனா அவனை பார்த்து தாங்க முடியாத வேதனையில வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அவங்கள சூழ்ந்து அவன் பக்கத்துல பேசாம அமர்ந்து கொண்டாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷங்களால அந்த ஆறுதல் படுத்த முடியாது, மனுஷர்களால ரொம்ப கன்சோல் பண்ண முடியாது, கம்ஃபர்ட் கொடுக்க முடியாது, சூழ்நிலைகளை தாங்கி நடத்த முடியாது. நம்மை நடத்துகிறவர் ஒருவரே, நம்மை நிற்க பண்ணுகிறவர் ஒருவரே, நம்மை ஜெயிக்க பண்ணுகிறவர் ஒருவரே. நம்ம வாழ்க்கையில நம்மை முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம்னு நினைச்சு கர்ஜிக்கிற சாத்தான அவனை பாதாளத்துல தள்ளி கர்த்தர் எந்த இடத்துல நாம விழுந்துட்டோன்னு நம்மளை சிந்திக்க வைக்கிறானோ, நம்மளை கவலைப்பட வைக்கிறானோ, அந்த இடத்துல நம்மை உயர்த்தி அதுல இருந்து ஏறி வர பண்ணி நம் மேன்மையை பெருக பண்ணுவார், நம்மை தேற்றுவார், திரும்பவும் நம்மை உயிர்ப்பிப்பார், திரும்பவும் நம்மை நிற்க பண்ணுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யோபுவை நிறுத்தின ஆண்டவர், தாவீதை நிறுத்தின ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலும் நிறுத்துவார். அதற்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அவருடைய ஆறுதலை தேடணும், அவருடைய ஆறுதலை தேடணும். இன்னைக்கு அவருடைய ஆறுதல் அநேகர் தேடுறது இல்ல. அநேக சினிமா பாடல்களை தேடுறாங்க, அநேக காரியங்கள், உலக காரியங்களை தேடுறாங்க, ரிலாக்ஸேஷன் அநேக போன்ல தேடுறாங்க, அநேக மனிதர்கள் கிட்ட தேடுறாங்க. ஏதாவது ஒரு காரியம் கன்சோல் பண்ணாதான், ஏதோ ஒரு காரியம் கம்ஃபர்ட் பண்ணாதான். நான் ஒண்ணு சொல்றேன், இந்த உலக காரியங்கள் எல்லாம் உன்னை ஒரு 10 நிமிஷம் வேணா, இல்லைன்னா ஒரு மீறி போனா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் எவ்வளவு வேணா உன்னை கம்ஃபர்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் மறுபடியுமா அதை விட அதிகமான ஒரு சோகத்துக்குள்ள நீ கடந்து செல்லலாம், அதை விட அதிகமான ஒரு காரியத்துக்குள்ள, ஒரு வேதனையான சூழ்நிலைகளுக்குள்ள நீ போகலாம். ஆனா இன்னைக்கு ஏசப்பா சமூகத்துல இருந்து உனக்கு எவ்வளவு வேதனை இருக்குதோ அவ்வளவுக்கு அதிகமாய் நீ அவர் சமூகத்துல இருந்து அவர் சமூகத்துல உன் கண்ணீரை விடுவாயானால், அவனுடைய உள்ளத்தின் விசாரங்களை அவர் ஊற்றுவாயானால், உன்னுடைய கஷ்டத்தை, உன் கண்ணீரை, எனக்கு யாரு இல்ல, நீங்க தான் எனக்கு துணை, நீங்க தான் எனக்கு பலன், நீங்க தான் இந்த காரியத்துல என்னை விடுவிக்க முடியும், நீங்க தான் எனக்கு ரட்சிப்பு, இந்த பாதையில நான் வந்துட்டேன், நான் சிக்கி கொண்டேன், நான் அகப்பட்டு கொண்டேன், இதுல இருந்து நான் எப்படி வர்றது, இந்த இடுக்கண்ல இருந்து நான் வெளியே வர என்ன வழி, இந்த பாதாளத்துல இருந்து ஏறி வர எனக்கு என்ன வழி? தாவீதை ஏறி வர பண்ணினீங்களே, தாவீதை மறுபடியும் உயிர்ப்பித்தீங்களே, மறுபடியும் தாவீதை திருத்தி வாழ வைத்தீங்களே, யோபுடைய வாழ்க்கையில மறுபடியுமா என் வாழ்க்கையில ஒரு நன்மையை செய்தீங்களே. இந்த மறுபடியும் என்ற வார்த்தை ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலுமே மறுபடியும் மறுபடியும் என்ற வார்த்தையை கர்த்தர் நினைவு கூர்ந்து செய்கிற தேவனா இருக்கிறார். இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலுமே ஆண்டவர் மறுபடியும் உங்களை எழுப்புவார், மறுபடியும் உங்களை நிற்க பண்ணுவார், மறுபடியும் நீங்கள் ஜீவிப்பீர்கள், மறுபடியும் சாட்சியாய் நிற்பீர்கள், மறுபடியும் சாத்தானை எதிர்த்து அவனை தோற்கடித்து அவனுடைய ராஜ்யத்துக்கு ஒரு சாவனை அடிச்சு கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு ஒரு ஜெயக்கொடியை ஏற்றுகிற உன்னத அழைப்புக்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறாரு. யாரெல்லாம் எந்தெந்த இடத்துல இருந்து இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றாரு, இங்க இருக்கு, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலுமே கர்த்தர் அந்த காரியத்தை செய்வேன்னு வாக்கு கொடுக்குற. நீங்க சாத்தானோட ராஜ்யத்தை அழிச்சு சாத்தானோட ராஜ்யத்துல சிக்கி இருக்கிற அநேகர் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நேராய் நடத்த போகிற சேனைகள் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதனால இடுக்கண்ல உங்க வாழ்க்கை முடிய போறது இல்ல, கஷ்டத்துல உங்க வாழ்க்கை முடிய போறது இல்ல, வியாதியில முடிய போறது இல்ல, பிரச்சனையில முடிய போறது இல்ல. மறுபடியுமாய் அவர் உங்களை தேற்றுவார், மறுபடியுமாய் உங்களை நிறுத்துவார். நம்புறவங்க கண்களை மூடி ஏசப்பாவை நோக்கி பார்க்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, நீர் கொடுத்த இந்த நல்ல வேலைக்காய் நன்றி. இந்த வேலையில நீர் சொன்னதை சொல்லியிருக்கிறப்பா, அவர்களுடைய உள்ளங்கள் எவ்வளவு விசாரங்களால் பெருகுகிறதுன்னு எனக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு தெரியும். எவ்வளவு கஷ்டங்களுக்குள்ள போறாங்க, அந்த வேதனையை யார்ட்டையும் சொல்லி அழ முடியாது இயேசுப்பா, ஆனா அது என்னன்றது உங்களுக்கு தெரியும் சுவாமி. உங்க பிள்ளைகளுக்காய் நீர் இறங்குங்க, அவங்களுக்காக நீங்க வழக்காடுங்க, அவங்களுக்காக நீங்க யுத்தம் பண்ணுங்க. அவங்களுடைய கஷ்டங்களை நீரே அவர்களுக்கு துணையாயிருந்து அந்த சூழ்நிலைகளில் எல்லாவற்றினின்றும் அவர்களை விடுவீங்க, ரட்சித்து சாட்சியாய் நிறுத்துங்கப்பா. நீரே அவர்கள் தகப்பன் என்பதை அவர்களுக்கு நிரூபிங்க, அவர்களுக்கு காண்பித்து கொடுங்க. அவர்களை பார்த்து ஏளனமா பேசுறவர்கள் முன்பதாக அவர்கள் தலையை உயர்த்துங்க, நிற்க பண்ணுங்க, மறுபடியும் உயிர்ப்பித்து நிறுத்துங்க. நீர் அப்படி செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. தாழ்த்துக்கிறோம்ப்பா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவலுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் இன்றைக்கும் மறவாதே. ஆமென். God bless you.